ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். சிவாபராத சமாபன ஸ்தோத்திரம். ஆதௌ கர்ம பிரசங்காத் கலயதி கலுஷம் மாத்ரு புக்ஷௌ ஸ்திதம் மாம் வின்மூத்ரமேத்ய மத்யே கொதயதி பதயதி நிரதாம் ஜாடரோ ஜாடரோ ஜாதவேதாः யத்யத் வை தத்ர துக்கம் व्यदयति निरतां शक्यते केन वक्तुम् सन्तौयो मे परादः शिव शिव शिवमो शिव शिव शिवभो श्री महादेव शंभो काल्ये दुःखादिरेको मललुलित वपु स्तन्यपाने पिपासा नो सक्तचेन्द्रियेभ्यो भवनु गजनिता जन्तवो मां स्तुधन्ति नाना रोग विदु का धृत नप नपर वक्षः शङ्करं न स्मरामि सन्तौयो मे परादः शिव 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 भो श्री महादेव शंभो प्रौढोऽहं यौवनस्थो विषय विषधरैः पञ्चभिर्मर्मसन्धौ दष्टो नष्टो विवेक सुदधनयुव दिस्वादु सौख्ये निसन्नः सैवी चिन्ता विहीनं मम कृतय महो मानधर्वादिरूढम् सन्तौयो मे परादः शिव शिव शिवभो श्री महादेव शंभो वर्धक्ये चेन्द्रियाणां निगद कदि मदि चादि दैवादिपतापै पापै रोगै वियोगै वनवसित वपु प्रौढहीनं च दीनम् मिथ्यामोहाभिलाषै प्रमदि मम मनो दुर्जडे ध्यानशून्यम् सन्तौयो मे परादः शिव शिव शिवभो श्री महादेव शंभो स्नाद्वा प्रत्यूष काले स्नपन विधि विधौ नागृदं कांतदोयम् भूजातं वा कदाचित् बहुतर गहनात् कंठबिल्वीदलानि नानीता पद्ममाला सरसि विकसिता गन्धतूपै तुदर्थम् सन्तौयो मे पराद शिव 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 भो श्री महादेव शंभो दुग्धै मध्वाज्य युक्तै दधिसित सहितै स्नापितं नैव लिंगं नो लिप्तं चन्दनाद्यै कनक विरचितैः पूजितं न प्रसूनैः धूपै कर्पूर दीपै विवितर सयुधै नैव भक्ष्योपहारै सन्तौयो मे परादः शिव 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 भो श्री महादेव शंभो नो सख्यं स्मार्त कर्म प्रतिपद गहन प्रत्यवायाकुलाग्यं श्रौदे वार्ता कदम मे द्विजकुल विहिते ब्रह्म मार्गानुसारे वरम ब्रह्म मार्गे सुसारे न्यादो धर्मो विचारै श्रवण मननयोग्यं निदित्यासिदव्यं सन्तौयो मे परादः शिव शिव शिवभो श्री महादेव शंभो ध्यात्वा चित्ते शिवाज्ञं प्रचुर धरधनं नैव दत्तं द्विजेषु अव्यं ते लक्ष संगै कुत वह वदने नार्पितं बीज मंत्रैः नो तप्तं गांकाधीरे वृज वृत जप नियमै रुद्रझाप्यै न द्वेदै सन्तौयो मे परादः शिव शिव शिवभो श्री महादेव शंभो नग्नो निस्संग शुद्ध स्त्रियुग स्त्री गुण
विरहितो वस्तमोहान्तकारो नासाग्रे न्यस्तदृष्टि विदित भव गुणो नैव दृष्ट कदाचित् उन्मन्यावस्धया त्वां विगत कलै मलं शङ्करं न स्मरामि सन्तव्यो मे पराधः शिव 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 भो श्री महादेव शम्भो स्थित्वा स्थाने सरोजे प्रणवमयमरुत्कुम्भके कुण्डले सूक्ष्ममार्गे शान्ते स्वान्ते प्रलीने प्रकटित विभवे ज्योतिरूपेऽपराग्ये लिङ्गङ्गे ब्रह्मवाक्ये सकल तनुगतं शङ्करं स्मरामि सन्तव्यो मे परागः शिव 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 भो श्री महादेव शम्भो कृत्यं वेदान्त वेद्यं हृदय सरसिजे दीप्तमुद्यत् प्रकाशं सत्यं शान्तस्वरूपं सकल मुनिमन पद्मशन्तैकवेद्यं व्याघ्र स्वप्ने सुसुप्तो त्रिगुण विरहितं शङ्करं न स्मरामि सन्तव्यो मे परातः शिव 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 भो श्री महादेव शम्भो चन्द्रो भासित शेखरे स्मर हरे गंगाधरे शंकरे सर्पै भूषित कंटकर्ण विवरे नेत्रोद वैश्वानरे युगले दन्तिद्वक्कृत सुन्दराम्बरधरे त्रैलोक्यसारे हरे मोक्षार्थं तुरुचित्त वृद्धिमचला अन्यैस्तुतिं कर्मभिः किं वानेन तनेन वाजिकरिभिः प्राप्तेन साध्येन किं वा पुत्रकलत्र मित्रपशुभिर्देहेन केह्येन किं ज्ञात्वैतत् क्षणभङ्गुरं सपदि रे याज्यं मनोदूरतः स्वात्मार्धं गुरुवाक्यतो भज मन श्रीपार्वती वल्लभम् पौरोहित्यं रजनि चरितं ग्रामनिध्वं नियोगो माडापत्यं ह्यनृत वचनं साक्षिवाद परान्नम् ब्रह्मद्वेष शगल जनरति प्राणिनां निर्दयत्वं माभूदेवं मम पशुपते जन्मान्तरेषु आयुर्नश्यति पश्यतां प्रतिदिनं व्याधिक्षयं भौवनं प्रत्यायान्ति कदा पुनर्न दिवसा कालो जगत् पक्षः लक्ष्मीदोय रंग पंकज फला विद्युच्चलं जीवितं तस्मात्त्वं शरणागतं शरणद त्वं रक्ष रक्षाधुना तस्मान्मां वन्दे देव उमापतिं सुरगुरुं वन्दे जगत्कारणं वन्दे पन्नग भूषणं मृगधरं वन्दे पशूनां पतिं वन्दे सूर्य शशांक वग्निनयनं वन्दे मुकुन्द प्रियं वन्दे भक्त जनाश्रयं च वरदं वन्दे शिवं शङ्करम् गात्रं भस्म सितं च हसितं हस्ते कपालं सितं वत् स्मितं च सद्भाङ्गं च सितं सिदच्च वृषभः कर्णे सिते कुण्टले गंगा बेन सिता जटा पशुपते चंद्र सिदो भूतनी सोयं सर्व सिदो ददातु विभवं पाप क्षयं सर्वदा कर चरण कृतं वा कायजं कर्मजं वा श्रवण नयनजं वा मानसं वापराधं विहितं वा सर्वमेध क्षमस्व शिव शिव करणाब्दे श्री महादेव शंभो इति श्रीमद् शंकराचार्य सुत शंकराचार्य कृत शिवा पराक्ष परादक्ष மாபன ஸ்தோத்திரம் சம்பூர்ணம். சங்கராச்சாரியாருடைய குற்றங்களுக்கு மன்னிப்பு கூறுவதால் ஸ்ரீ சிவ அபராத சமாபன ஸ்தோத்திரம் என பெயர் பெற்றது. முற்பிறவில் செய்த வினைகள் பயனாக தாயின் கருவை அடைந்த என்னை
மலமூத்திரங்களால் சொல்லப்பட்டு வயிற்றில் உள்ள ஜாடராக்கை தவிக்கச் செய்யவும் அங்கு நான் அடைந்த துன்பங்களை சொல்ல யாரால் முடியும்? ஆகவே சிவ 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 மகாதேவ சம்போ என்று சொல்லுவதினால் என் குற்றங்களை பொருட்தருள்வாய். சிறு பிரயாயத்தில் வருத்தத்துடன் தாயின் பால் குடிக்க ஆசைப்பட்ட என் இந்திரியங்களில் அழுக்கிலிருந்து உண்டான கிருமிகள் என்னை துன்புறுத்துகின்றன. பல நோய்களை அடைந்து அழுகைக்கு அழுகைக்கு அடிமையாகி சந்திரனை நினைக்கவில்லை. சிவ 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 மகாதேவ சம்போ என் குற்றத்தை பொறுத்தருள்வாய். வாலிப பிரயாயத்தை அடைந்தனால் உலக விஷயங்கள் என்னும் விஷத்தை தன்னுள் அடக்கிய ஐம்புலன்களாலும் ஒவ்வொரு இடத்திலும் கடிக்கப்பட்டு விவேகத்தை இழந்து விட்டேன். பிள்ளை, பொருள், இளம், மனைவி ஆகிய இன்பத்தில் ஈடுபட்டு சிவபக்தியை மறந்து அறியாமையினால் செருக்கடைந்திருக்கும் என் குற்றங்களை சிவ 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 மகாதேவ சம்போ பொறுத்தருள்வாய். புதுமை பருவத்தில் புலன்கள் வலுவிழந்து ஆதி பௌதிகம் எனப்படும் பஞ்சபூதங்களினாலும் ஆத்தியாத்மிகம் என்னும் உடலில் ஏற்படக்கூடியதும் ஆதி தெய்வீகம் எனும் கடவுளினால் ஏற்படக்கூடியதுமான 3 முறையான துயரங்களை அடைந்து நோயுற்று நலிவுற்று நல்லறிவை இழந்து தூரருக்கு தாழ்ந்து பொய்யான மோகத்தினால் உண்டான ஆசையால் உழன்று சிவஞானம் இல்லாமல் இருக்கும் என்னை சிவ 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 மகாதேவ சம்போ குற்றம் பொறுத்தருள்வாயாக. பிரதிதினமும் விடியற்காலையில் எழுந்து உன் அபிஷேகத்திற்கு கங்கை நீர் கொண்டு வரவில்லை. காட்டிருந்து உன்னை பூஜிக்க விதழ் கொண்ட பிள்ளமும் கொண்டு வரவில்லை. நிறைந்த குளத்தில் பூத்து வளர்ந்திருக்கும் பூக்களாலான மாலையும் மனமுள்ள தந்திரமும் புஷ்பங்கள் ஆகிய எதுவும் உனது பூஜைக்கு நான் தயார் செய்யவில்லை. சிவ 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 மகாதேவ சம்போ என் குற்றங்களை பொருள் தருவாய். பால், தேன், நெய், தயிர், வெல்லம் இவைகளால் சிவலிங்கத்திற்கு நான் அபிஷேகம் செய்யவில்லை. சந்தனம் முதலியவர்களால் அலங்காரமும் செய்யவில்லை. நல்ல மலர்களால் பூஜையும் செய்யவில்லை. தூபம், தீபம், கற்பூர நீராஜனம் செய்யவில்லை. உயர்ந்த சுவையுள்ள பொருளை நிவேதனம் செய்யவில்லை. சிவ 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 மகாதேவ சம்போ என் குற்றங்களை பொறுத்தருள்வாயாக. எதை செய்தால் தவறிவிடுமோ என்பதால் தர்மசாஸ்திரங்களில் சொல்லப்பட்ட கடமைகள் ஒன்றை நான் செய்யவில்லை. அந்தர்களுக்கு என்று சொல்லப்பட்டிருக்கும் வேதத்தில் சொல்லப்பட்ட கடமைகளின் வார்த்தை கூட என்னிடமில்லை. எங்கும் நிறைந்த பரம்பொருளை விசாரம் செய்ய அறியாமையால் கேட்பது, சிந்தனை செய்வது, அனுபவத்தில் கொண்டு வருவது இவை ஒன்றும் என்னிடமில்லை. சிவ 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 மகாதேவ சம்போ என் குற்றங்களை பொறுத்தருள்வாயாக. சிவன் எனும் மேலான செல்வத்தை மனதில் நினைத்து அந்தணர்களுக்கு நிறைய செல்வத்தை தானம் செய்யவில்லை. உன் மந்திரங்களினால் அன்னம், நெய், சமித் முதலிய பொருட்களை வேள்வித்தீயில் முறைப்படி லட்சம் ஆவிருந்த தோமம் செய்யவில்லை. கங்கை கரை சென்று முறைப்படி விரதம் ஜபம் செய்யவில்லை. சிவ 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 மகாதேவ சம்போ என் குற்றங்களை பொறுத்தருள்வாயாக. அவதூதனாகி பற்றற்ற தூயவனாய் சத்வம் ரஜஸ் தமஸ் என்னும் முக்குணங்கள் அற்றவனாய் அறியாமை என்னும் இருள் பூக்கடிக்கப்பட்டவனாய் மூக்கின் நுனியில் வைக்கப்பட்ட கண்களை உடையவனாய் பரமேஸ்வரின் குணங்களை அறிந்து பார்க்கவில்லை. உன் மணி என்னும் நிலையை உண்மை என்னும் நிலையை அடைந்து புத்தியை நிலைநிறுத்த சங்கரனை நினைக்கவில்லை. சிவ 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 மகாதேவ சம்போ என் குற்றங்களை பொறுத்தருள்வாயாக. தலையில் உள்ள 1000 இதழ் தாமரையில் அல்லது ஹிருதய தாமரையில் மூச்சடக்கி ஓம் என்பதில் என்று அமைதியான புகழ்பெற்ற ஒளி வடிவமான சிவம்பேரில் லிங்க ரூபத்தில் என்னை ஒடுக்கி மகா வாக்கியங்களில் போற்றப்பட்டு எல்லா வீரர்களின் முழு நிற்கும் சந்திரனை நான் நினைக்கவில்லை. சிவ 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 மகாதேவ சம்போ என் குற்றங்களை பொறுத்தருள்வாயாக. உயிர்களின் இதயத்தில் உள்ளதும் மறைகளின் முடிவுகளால் அறியத்தக்கதும் இதய கமலத்தில் ஒளிவிட்டு உயர்ந்து விளங்குவதும் உண்மையானதும் அமைதியை உருவமாய் கொண்டதும் முனிவர்களின் மனதாகிற தாமர்களை அறியத்தக்க ஒரே பொருளும் வெளிப்பிலும் கனவிலும் தூக்கத்திலும் முக்குணமற்று விளங்குகிறதுமான சங்கரனை நான் நினைக்கவில்லை. சிவ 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 மகாதேவ சம்போ என என் குற்றங்களை பொறுத்தல்வாயாக. பிறைச்சந்திரனை தலையில் உடையவரும் காமனை எரித்தவரும் கங்கையை கடையில் கொண்டவரும் உலகத்திற்கு நன்மை செய்கிற சங்கரரும் பாம்புகளால் அலங்கரிக்கப்பட்ட கழுத்து காதுகளை உடையவரும் 3வது கண்ணில் நெருப்பை உடையவரும் யானை தோளாகிய ஆடைய அழகாய் அடைந்தவரும் பூலகத்திற்கு சாரணமான பொருளாய் விளங்குகிற அரணான பரமேஸ்வரத்தில் மோட்சத்தை அடைய வேண்டி மாசற்ற உள்ளத்தால் என்ன வேண்டும்? வேறு கர்மாக்களால் என்ன பயன்? தேர், செல்வம், குதிரை, யானைகள், அரசு இவைகளை அடைவதால் என்ன பயன்? பிள்ளை, மனைவி, தோழன், பசுக்கள், அழகான உடல், ஓடு இவைகளால் என்ன பயன்? ஏ மனமே, இவைகள் ஒரு கடத்தில் அழியக்கூடியவை என உணர்ந்து தூர விலகி உன் ஆத்மா கிடைத்தேற மௌனமாய் பார்வையிடக்கூடிய பரமேஸ்வரனை குரு உபதேசத்தால் வழிபடுக.
புரோகிதராகி இருப்பது, இரவில் தவறான காரியங்களை செய்வதில் திருடுதல் போன்றது. மணியம் பார்ப்பது, உத்தரவுக்கு கீழ்ப்படிவது, மடத்தின் தலைவராயிருப்பது, பொய் சாட்சி சொல்வது, பிறர் வீட்டில் சாப்பிடுவது, அந்த நேரத்தில் வெறுப்பு, கெட்டவர்களுடன் சேர்க்கை, உயிரிடத்தில் தயவில்லாமல் இருப்பது, இவைகள் எது ஒன்றும் இந்த பிறவியிலேயோ மறுபிறவியிலேயோ பசுபதியான பரமேஸ்வரனை எனக்கு உண்டாக்க வேண்டாம். பார்த்து கொண்டிருக்கும் பொழுது தினமும் ஆயுள் முடிகிறது, எவ்வளவும் அழிந்து கொண்டே போகிறது. சென்ற நாட்கள் திரும்பி வருவதில்லை. காலமானது உலகை விழுங்கி விடுகிறது. செல்வமும் கடல் அலை வந்து போவது போல் நிலையற்றது. இந்த வாழ்க்கை மின்னல் தோன்றி மறைவது போல போய்விடும். ஆகையால் உன்னை சரணடைந்த என்னை நீ கருணையுடன் இப்பொழுதே காப்பாற்ற வேண்டும். சிவ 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 மகாதேவ சம்போ, சிவ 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 மகாதேவ சம்போ, சிவ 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 மகாதேவ சம்போ.